ராஜு என் கண்ணு என் செல்லம் இன்னும் கொஞ்ச நேரத்துல பாரு உன்னை நான் ஓபன் பண்றேன். மாமியார வருஷத்துல ஒரு நாள் தான் தீபாவளி வருது, ஒரு ரவுண்ட் அடிக்கிறது. பாய முடு பெத்த பிள்ளைய கூட நீ இப்படி தூக்கி கொஞ்சம் நான் ஒரு நாளும் பார்த்தது இல்ல. அந்த பாட்டில அந்த கொஞ்சம் கொஞ்சிரிய இந்த தலையில நாயது கொஞ்சிருது. மாமியார முறுக்கு வடையெல்லாம் சுட்டு வச்சிருந்தா மேல அனுப்புங்கடி. என்னது டீயா? ஆமாண்டி, வருஷத்துல ஒரு நாளைக்கு தாண்டி தீபாவளி வருது, நான் அப்படி தாண்டி கூப்பிடுவேன். வணக்கம், சேனல் பார்த்தீங்கன்னா மொத்தம் 100 சப்ஸ்கிரைப் வந்துருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா தீபாவளி நேற்றோட இன்னையோட 100 சப்ஸ்கிரைப் 102 இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அந்த 100 பேருக்கும் 102 பேருக்கும் நான் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன். முதல்ல இதுக்கப்புறம் இன்னும் மேலும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு என்கரேஜ் பண்ணுவார் கேட்டுக்கிறேன். ரொம்ப தேங்க்ஸ். எல்லாருக்கும் வணக்கம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிற எல்லாத்துக்குமே மிக்க நன்றி. எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி.